கிறிஸ்தேசுவின் நாமத்தினாலே இந்த காலை நேரத்தை உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாக ஒரு புதிய நாளை நம் காணும்படியான பலத்தை கர்த்தர் தந்தார். சங்கீதம் 3:3 கர்த்தாவே நீர் என் கேடகம் என்று தாவீது பக்தன் சொல்லுகிறார். O Lord, you are my shield. கர்த்தாவே நீர் என் கேடகமாய் இருக்கிறீர் என்று தாவீது பக்தன் சொல்லுகிறார். நமக்கு தெரியும், அநேக யுத்தங்களை சந்தித்த ஒரு மனிதன் தாவீது. யுத்தங்களிலேயே வாழ்ந்த ஒரு மனிதன் தாவீது. யுத்தங்களை பார்த்த மனிதன் தாவீது. அந்த தாவீது சொல்லுகிற வார்த்தை தான், நீர் என் கேடகம், நீர் என் கேடகம், நீரே என் கேடகமா இருக்கிறேன். அந்த நீர் என் கேடகமா இருக்கும்போது இந்த உலகத்தினுடைய எந்த ஆபத்துக்கும் என்னை விடுவித்து காத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லுகிறார். அன்பான குடும்பத்தின் மக்கள், இந்த காலை நேரத்தில் அந்த பாதுகாப்பு, அந்த கேடகம் தாவீது பக்தனை அழகாக நடத்தி கொண்டு சென்றது. இன்னைக்கு கூட ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நம்ம இருக்கும்போது அவரே நமக்கு பாதுகாப்பு, அவரே நமக்கு கேடகம், அவரே நமக்கு அடைக்கலாம். நம்ம சொல்ல முடியல, கர்த்தாவே நீர் என் கேடகம், நீர் என் பாதுகாப்பு, நீர் என்னுடைய ரட்சணை கொம்பு, நீர் எனக்கு பாதுகாப்பா இருக்கிறேன், நீர் என்னை வழிநடத்துகிற ஆண்டவர் என்று சொல்லி நம்மை ஆண்டவருக்கு என்று அர்ப்பணிக்கும் போது ஆபத்தான, போராட்டமான, குழப்பமான இந்த உலகத்துல நிச்சயமாய் அவருடைய கரம் நம்மை தாங்கி சுமந்து பாதுகாப்பதை உணர்ந்து கொள்ள முடியும். கவலைப்படாதிருங்கள், அவரை நம்பின பிள்ளைகளுக்கு அவரே பாதுகாப்பு. அந்த நம்பிக்கையோடு இந்த புதிய நாளை ஆரம்பிப்போம். கர்த்தருடைய பிரசனம் கடைசி வரை நம்மோடு கூட இருப்போம். ஜெபம் பண்ணலாமா? அன்பின் ஆண்டவரே, இந்த காலை நேரத்தில் நீர் கூடவே இருப்பதற்காக நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு கேடகமாக இருப்பதற்காக நன்றி. இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நீர் பாதுகாப்பாகிறோம். பிறந்த நாளையும் திருமண நாளையும் நினைவு கூறுகிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆண்டு முழுவதும் பாதுகாப்பாகிறோம். உண்மை நம்பின பிள்ளைகளுக்கு நீர் அரணா இருக்கிறேன், கோட்டையா இருக்கிறேன், பாதுகாப்பா இருக்கிறேன், கேடகமா இருக்கிறேன். எங்களையும் பாதுகாத்துக் கொள்ளும். இந்த ஆபத்தான, உபத்திரவமான, போராட்டமான உலகத்துல உம்முடைய பிரசனம் எங்களை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.